வணக்கம் திரு முகுந்தன் சார். ஆ நம்ம இருக்கும் இடத்தோட முகவரி சொல்லுங்களேன் சார். இடத்து பேர் சார் சிதண்டி. இது மண்டபம்னு பேர் இந்த ஊருக்கு. சரி சார். இது வந்து மெயின் ரோடு பிஃபோர் பாலார் பிரிட்ஜ் லெஃப்ட்டில் திரும்பினா 6 கிலோமீட்டர்ஸ் ஃப்ரம் தட் பிளேஸ். இது முதல்ல மையூர்னு ஒரு ஊரும், அடுத்தது இந்த இடம் வந்துடும். இது மாட்டு பண்ணைன்னா ஜென்ரலாக நிறைய பேருக்கு தெரியும், அட்ரஸ் கொடுத்துருவாங்க. ஓகே சார். சரி சார், அதாவது இந்த வீடியோவில் வந்து இந்த மாட்டு பண்ணையில் இருக்கிற எக்கனாமிக்ஸ் அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை விவசாயத்தை பற்றி பார்ப்போம். சார், மாட்டு பண்ணை எந்த வித ஒரு பண்ணையும் அதாவது பேசிக் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது சார். இப்போ மாடுன்னா ஒரு நல்ல ஷெட்டு, அது ஒரு சின்ன ஷெட்டு ஒரு 10 மாடு வச்சுருந்தா கூட சரி, அதை சுற்றி ஒரு 50 சென்ட்டு ஃப்ரீயாவது நடக்கிறதுக்கு இருக்கணும். அதாவது கட்டியே வைக்கக்கூடாது நாள் மொத்தம். அது மாதிரி இருக்கணும். நிறைய முடிஞ்சால் மேயறதுக்கு போஞ்சால் ரைட்டு, போகலன்னா இதை மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து கொஞ்சம் மாடை ஹெல்த்தியாக வச்சுருக்கோம், ஷெட்டும் க்ளீனாக இருக்கும், டூ மச் இன்ஃபெக்ஷன்லாம் இருக்காது. ரெண்டாவது, நிறைய இடத்துல வந்து என்ன மிஸ்டேக் நடக்குதுன்னா, பால் கறக்கிறது வந்து சாயந்தரம் கறப்பாங்க. கறக்கும்போது பால்லாம் கீழே சிந்துச்சுன்னா அது 3 ஹவரில் கெட்டு போடும். அது வந்து மாஸ்டைட்டிஸ் இந்த மாதிரிலாம் சிலதெல்லாம் வரும். இப்போது ஜென்ரலாக வந்து சாயந்தரம் கறக்கிறத ஒரு தனி இடத்துல மார்னிங் அண்ட் ஈவினிங் தனியாக இடத்துல கறந்து வாஷ் பண்ணி விட்டால் நல்லது. விச் இஸ் எக்ஸ்போஸ்டு சன் மாதிரி இருந்தால் கூட நல்லது தான். ஸோ அது வந்து அந்த ப்ராப்ளம்லாம் வராது இருக்கும். அது மற்றபடிக்கு மாடு வந்து ஓரளவு சும்மா இந்த 15 லிட்டர் 20 லிட்டர்லாம் ரொம்ப பொய். அது ஜென்ரலாக ஒரு 6 to 10 லிட்டர்ஸ் வரைக்கும் மாடு கிடைக்குது, கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்குது. அதை வாங்கி நீங்கள் நல்லபடியாக டைரி ஃபார்ம் நடத்தலாம். நாட்டு மாடுன்றது இந்த வெளியூரில் இப்போது நம்ம தமிழ்நாட்டு நாட்டு மாடு வந்து 1 லிட்டர் 2 லிட்டரு கறக்கும். நார்த் இந்தியன் நாட்டு மாடுலாம் ஒரு 10 20 கறக்குது. பட் ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு 8-10 லிட்டர் கறக்கிற மாடு எடுத்துகிட்டு வரலாம். 10 லிட்டருங்கிறது ஒரு நேரத்துக்கா இல்லை ஒரு நாளைக்கா சார்? ஒரு நாளைக்கு. ஸோ இந்த 10 லிட்டர் மாடு வந்ததுனாக்கா என்னென்னா அட்வான்டேஜ்னாக்கா, நம்ம வந்து இப்போது கிராமத்தில் வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக டைரி போகுதுன்னா, அவங்க 2 லிட்டர் தான் கறக்கும், 3 லிட்டர் தான் கறக்கும் அந்த மாடு. அதில் வந்து ஆனால் அவங்களுக்கு இன்புட் காஸ்ட்ன்றது ஒன்றுமே கிடையாது. காலையில் வருவாங்க, அவங்க வீட்டில் அக்ரிகல்ச்சர் கொண்டு போவாங்க, கொஞ்சம் வைக்கல கொஞ்சம் போடுவாங்க, கையில் வந்து கொஞ்சம் புண்ணாக்கு கொஞ்சம் தவிடு வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு மாடுகிட்ட 3 லிட்டர் வந்துனாக்கா கிட்டத்தட்ட 1 லிட்டர் துட்டு செலவு பண்ணுவாங்க. அவ்வளோதான் பண்ணுவாங்க, அதுக்கு மேலே பண்ண மாட்டாங்க. அது வந்து நாள் மொத்தம் எங்கேயும் மேய்ஞ்சிட்டு வரும், கறக்கும். சாயந்தரம் ஆனால் இவங்களும் மார்னிங் வந்து தயிர் கீரை விற்றுட்டு பால் விற்றுட்டு வரும்போது பில்லாடுத்துன்னு வந்து கூட நிறைய போடுவாங்க. ஓரளவு அவங்களுக்கு 30 ரூபாய்க்கு விற்றாலும் நல்ல ப்ராஃபிட் இருக்கும். அதாவது 20 ரூபாயே ப்ராஃபிட் இருக்கும். அதுக்குன்ட்டு ஸ்பெஷல் கேர் கிடையாது, ஷெட்டு கூட இருக்காது. நாட்டு மாடுனால ஓப்பன் ஏர்லேயே இருக்கும், அது ஒன்றும் ஆகாது. 2 லிட்டரு கறக்கும், அதில் போதும் அவங்களுக்கு. குவாலிட்டி மில்க் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி கொடுக்கணுன்னு இருக்கான். அது மாதிரி ஒரு 4 மாடு வச்சுருப்பாங்க, ஒரு நாள் 3 லிட்டர் கொடுப்பாங்க, 4 லிட்டர் கொடுப்பாங்க. ஒரு 100 ரூபா வந்துன்னா அவனுக்கு கிட்டத்தட்ட 20 ரூபா செலவு, ஒரு 80 ரூபா ப்ராஃபிட் மாதிரி. இப்போ கமர்ஷியல் டைரி ஃபார்ம் நம்மளை மாதிரி நடத்தும் போது தான் எக்கனாமிக்ஸை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. மற்றபடிக்கு அதை பற்றி எக்கனாமிக்ஸே பேச வேணாம், அது பாட்டுக்கு கொடுத்துருந்தது. ஸோ கிராமத்தில் நாட்டு கோழி வளர்க்குற மாதிரி தான், எங்கேயும் சுற்றி அதையே சாப்பிட்டு கட்சியில் ஒரு 4 மூட்டை போடுறதா 4 மூட்டை ப்ராஃபிட்டு தான். அந்த மாதிரி கணக்கு அது. இன்றைக்கி வந்து இதே மாட்டு பாலை வந்து கறக்கிறோன்னா சொசைட்டியில் வந்து 30 ரூபாய்க்கு எடுக்கிறான். இப்போ என்ன ஆச்சுன்னா, கொரோனாக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து வீடு வீடாக நாட்டுப்புறத்துலேருந்து நேராக டைரெக்டாக பால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபாய்க்கு 40 ரூபா 50 ரூபா வரைக்கும் 40-45 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு 10 ரூபா கொஞ்சம் கூட வருது. இட்ஸ் சம்திங் குட் ஃபார் த ஃபார்மர். அதே வந்து இந்த பாலெல்லாம் நாட்டு மாட்டு பால் சொசைட்டி எது நம்ம மெட்ராஸில் எடுத்து போய் கொடுத்தோம்னா 100 ரூபா வரைக்கும் கூட போகுது. அதுக்கு வந்து நீங்கள் காலையில் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பண்ணினே எடுத்து போய் டெலிவரி கொடுக்கணும். அது ப்ரொஃபஷனல் ஆன்லைன் போட்டு அந்த வித்தையெல்லாம் காமிச்சிட்டு ஒரு 100 ரூபா கொடுப்பான். அது செலவு தான். பட் பரவாயில்ல, ரியலைசேஷன் ஒரு 70-75 ரூபா வரும். பட் ஃபார்மருக்கு வந்து என்ன கணக்குன்னா, ஒரு லிட்டருக்கு எவ்வளோ ரூபா கண்டுபிடிக்கிறாங்கள, தட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். வாட் யூ ரியலைஸ் பர் லிட்டர் ஆஃப் மில்க், தட் இஸ் இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்கள் உங்கள் பால் எடுத்துகிட்டு ஒரு 10 லிட்டர் வருது, சுத்தமான நீங்கள் டீ கடை போட்டிங்கன்னா அதில் 100 ரூபா வரும் லிட்டருக்கு. இதே 10 லிட்டர் நீங்கள் வீடு வீடாக வைத்தீங்கன்னா ஒரு 70 ரூபாய்க்கு விற்கலாம். இதே 10 லிட்டர் சொசைட்டி கொடுத்தீங்கன்னா 300 ரூபா வரும், நீங்களாக வைத்தீங்கன்னா 700 ரூபா வரும். ஸோ அதே பாலுக்கு ஒரு நாளைக்கு 400 ரூபா டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ செலவு என்னமோ ஒன்று தான். அதனால் இப்போ இந்த மாதிரிலாம் மாடு வளர்க்கும் போது ஒரு 150 200 ரூபா வரைக்கும் செலவாகும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு மாடு 8 லிட்டர் கறந்துன்னா 70 ரூபாய்க்கு விற்றோம்னா 560 ரூபா வரும். நம்மளுக்கு ஒரு 350 ரூபான்னு நிற்கும். அது போக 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 குறையும். கடைசியில் ஒரு 100 ரூபா வரைக்கும் கூட வந்துடும்.
பட் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நல்ல அது வருமானம் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் தழை நிறைய வச்சுருக்கணும். இப்போல்லாம் இந்த சைலேஜ்னு வந்துடுது. சிட்டியில் இருக்க கூட மாடு வளர்க்கலாம், ரொம்ப சௌரியமாக இருக்குது. அதை வந்து நீங்கள் அறுத்துக்கணும், டெய்லி கொண்டு வந்து கட்டணும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்படியே ஒரு மாட்டுக்கு ஒரு 15-20 கிலோ போட்டுடலாம். ரெண்டாவது சீசனுக்கு ஏற்றபடி கிடைக்குது, அது வருஷம் மொத்தம் நீ போட்டுக்கலாம். அதாவது உங்களுக்கு இடம் இருந்தும் நீங்கள் ஏன் வந்து புல்வகை தீவனத்தையோ இல்லை அதர் பசுந்தீவனத்தையோ நீங்கள் உற்பத்தி பண்ணி கொடுக்கலாம் இல்லையா? பண்ணி கொடுக்கலாம். அதை நிலத்தில் போட்டு வேஸ்ட்டு, அந்த நிலம் வேஸ்ட்டு, அதை கட் பண்ணோம், எடுத்து போனோம், சாப் கட்டிங் பண்ணுறது, இது இந்த லேபரு இந்த டைமுக்கெல்லாம் விட நிம்மதி அதை வாங்கி கொடுத்துரும். ஒருவேளை உங்களாட்டம் இருக்கிறவங்க, நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க இது போல் சைலேஜ் வாங்கி பயன்படுத்துறது லாபகரமாக இருக்கும். இதுவே கிராமங்களில் வந்து இல்லைங்க, கிராமத்தில் வந்து கம்மியாக கறக்கிற மாடுன்னா நீங்கள் அறுத்து பில்லு அறுத்து போட்டுடலாம். சரி, இது எப்படின்னாக்கா நீங்கள் 10 மாடு வச்சுருக்கீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ நீங்கள் ஒரே 30 மாடு வரைக்கும் கூட இதில் வச்சு மேனேஜ் பண்ணலாம்டா சைலேஜில். ஏன்னா அது பாட்டுக்கு ஒரு காலையில் கொஞ்சம் சாயந்தரம் கொஞ்சம் போட்டால் ஒரு மாதிரி பேலன்ஸ் டயட் ஆகிடுது. ட்ரை ஃபாடர் க்ரீன் ஃபாடர் ரெண்டுமே அதுலேயே வந்துடுதுன்றாங்க. ஸோ அதனால் இது வந்து நம்மளுக்கு நிறைய வேலை வச்சோம். இப்போ நாங்கள் இப்போ ஃபீல்டில் போட்டு அதை கட் பண்ணி அதை எடுத்துன்னு வந்து வண்டியில் அதை எடுத்துன்னு வந்து அரைச்சி திருப்பி எடுத்துன்னு போய் போடணும். ஸோ எங்களுக்கு இது சைலேஜ் 8 ரூபா 7 ரூபா கொடுத்து வாங்குறோம்னா எங்களுக்கு மிஞ்சி போனால் 2 ரூபா மிச்சம். அதுக்கு இட்ஸ் நாட் ஒர்த். அந்த லேண்டு வேஸ்ட்டு, அது மெயின்டெனன்ஸு. இப்போ என்னென்னா மக்காசோளம் தான் மெயினாக சைலேஜ் பண்ணுறான். அதில் என்ன ப்ராப்ளம்னா கொஞ்சம் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அது முதல் 30 நாளுக்குள்ளே யூஸ் பண்ணுறாங்க. ஏதோ பரவாயில்ல சார்ன்றாங்க. இன்றைக்கி வேறு ஆல்டர்னேட்டிவ் இல்லை இந்தியாவில், அது மாதிரி தான் போய் ஆகணும். நீங்கள் பால் வந்து 70 ரூபாய்க்கு விற்கிறதுனால நீங்கள் 7 ரூபாய் 8 ரூபாய்க்கு சைலேஜ் வாங்கி போடுறது உங்களுக்கு லாபகரமாக இருக்கலாம். இதே பால் வந்து நான் வந்து சொசைட்டியில் கவர்மெண்ட் சொசைட்டிக்கோ இல்லை ப்ரைவேட்லேயோ நான் வந்து கொடுக்கும்போது எனக்கு 30 ரூபா தானே கிடைக்குது. ஆமாம், அப்படிங்கும் போது இது வந்து சைலேஜில் எப்படி நீங்கள் லாபமாக இருக்கும்னு சொல்கிறீங்க? சைலேஜ் வாங்க, நீங்களே ஏதாவது ரெடி பண்ணி தயார் பண்ணி போட்டால் கூட கிலோவுக்கு 3 ரூபாயில் 4 ரூபா ஆகிடும். ஓகே, புரியுதா? நீங்கள் சேவ் பண்ணுறது ஒரு 3 ரூபா தான் பண்ணும். இப்போ எங்களை இது வந்து எப்படின்னா மழை காலத்துலேயும் கிடைக்கும். இப்போ மழை காலத்தில் மாடு ஈரமாக இருந்தால் பில்லு மேயாது, வெயில் காலத்தில் கொஞ்சம் ட்ரை ஆகிடும், அப்போ கொஞ்சம் கஷ்டப்படும். இது வந்து வருஷம் மொத்தம் மழை பெஞ்சாலும் சரி வெயில் காலத்தில் ஓரளவு நம்ம அந்த டெய்லி கொடுக்குற ரேஷனை கொடுக்க முடியும். ஓரளவு ஃபாடர் ஷார்ட்டேஜ்ன்றது இருக்காது, மெயின்டைன் பண்ண முடியும் நம்மளால். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இது. ஏன்னா நாளுக்கு நாள் ஆளுங்க ஒன்றுத்துக்கு தேடுறதே கஷ்டமாக இருக்குது. இன்றைய காலத்தில் லேபர் டிபெண்டன்சி அண்ட் லேபர் அவைலபிலிட்டிங்கிறது பெரிய சேலஞ்சஸாக இருக்குது. அது இதெல்லாமே ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவ்ஸ் தான். தேர் இஸ் நத்திங் ராங் இன் இட். ஏதாவது இந்த மாதிரி மேலே 2 ரூபா 3 ரூபா பண்ணி யோசனை பண்ணுறதை விட பாலை வந்து நல்ல விலைக்கு விற்கிறது மோர் சென்சிபிள். ஓகே, இப்போ 6 லிட்டரு கறக்குது, 60 ரூபா விற்கிறது 70 ரூபா விற்றீங்கன்னா திருப்பி இன்னொரு மேலே ஒரு 7 ரூபா வருது. ஸோ சைலேஜில் மேலே ஒரு 20 ரூபா போகும்போது அது சரியாக போடும். ஓகே, ஸோ அதனால் நீங்கள் வந்து மெயினாக என்ன விற்கிறன்றது தாங்க இம்பார்ட்டன்ட், வேறு எதுவுமே இம்பார்ட்டன்ட் இல்லை. ஓகே, அதுதான் முக்கியம். நம்மகிட்ட எத்தனை மாடு சார் இருக்குது? இப்போ எங்களுக்கு வந்து நிறைய மாடெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. எங்களுக்கு தான் ஹீஃபர்ஸ் தான் நிறைய இருக்குது. கறக்கிற மாடு ஒரு 15 மாடு கறக்கணும். நியாயமாக பார்த்தா 60% கறக்கிற மாடும் 40% ட்ரை அனிமல்ஸ் இருக்கணும். அது அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணல. அதெல்லாம் மாதிரி பண்ணாங்கன்னா கொஞ்சம் லாஸ் தான் வரும். இப்போ 60% எடுத்தோன்னா டிஃப்ரெண்ட் ஸ்டேஜ் அது கறக்கும். 6 லிட்டர் கறக்கும், 2 லிட்டர் கறக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் உங்களுக்கு இது வரும். இதெல்லாம் வந்து எப்படி கணக்கு போடணும்னா கடைசியில் கண்ணுக்குட்டி தான் மிஞ்சிடுவாங்க. அது மாதிரி தான் வரும். கண்ணுக்குட்டியும் சாணமும் தான் மிஞ்சிடுவாங்க. பட் நீங்கள் வந்து விலையை விற்றுட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஜெயிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களால் 100 ரூபாய்க்கு இப்போ நீங்கள் வச்சு அழகாக 100 ரூபாய்க்கு விற்றீங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களில் லேபர் இருக்காங்க, அடுத்தது இந்த மாட்டு பண்ணையில் இருக்கிற இடத்துல லேபர்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்து உங்களுக்கு உண்மையில் இது வந்து லாபகரமாக இருக்கா, இல்லை வந்து இதை வந்து ஒரு என்ன சொல்கிறது பெருமைக்காக? இல்லை இதில் வந்து இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் முன்ன கொஞ்சம் லாஸ் இருந்தது, இப்போ லாஸே கிடையாது. ஏன்னா இப்போ நாங்கள் சைலேஜ் போடுறோம். சைலேஜில் கூட இப்போ நாங்களே பண்ணுறதுக்கு மிஷின் வந்துடுச்சு. சரி, இப்போ நாங்கள் வாங்கினா 8 ரூபா ஆகுதில்ல, இப்போ நாங்களே பண்ணும்போது 5 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும். நாங்கள் மாதம் எங்களுக்கு வந்து 20 டன்னு போடும்போது ஒரு டன்னுக்கே எங்களுக்கு வந்து 30 ரூபா டிஃப்ரென்ஸ் வந்துடுது. 30,000 3000 ரூபா வருது. மாதம் வந்து 20 டன்னு போட்டால் எங்களுக்கு 60,000 ரூபா டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ அதனால் காஸ்ட் எவ்வளோ குறைஞ்சிடுது. ஸோ இப்போ இந்த சைலேஜ் எங்களால் எங்கள் சொந்த மிஷினால் இல்லைன்னா நாங்கள் சவுத்துலேருந்து தான் சீப். அது அங்கேருந்து அந்த டிரான்ஸ்போர்ட்லாம் பார்க்கும்போது காஸ்ட்லி ஆகிடுது. ஸோ அந்த மிச்சத்தில் எங்களுக்கு வந்து இப்போது ஒரு 2 மாதமாக நல்லாவே இருக்குது எங்கள் மிஷின் வாங்கினதுனால. நாங்களே அடுத்தது சோளம் கொஞ்சம் அந்த ஜனவரியில் போட்டு நாங்களாம் கொஞ்சம் ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம். இன்னொன்று வர விஷயம் பண்ணிக்கலாம், கிடைக்குது. ஒன்றும் கஷ்டமாக தெரியல. எனக்கு என்னமோ சென்சிபிளாக தோணுது எல்லாத்தையும் விட. இப்போ வைக்கல் பேல் வந்து 200 ரூபா விற்கிறாங்க 25 கிலோ.
அதை விட சைலேஜ் வந்து 30 கிலோ அது 25 கிலோ சைலேஜ் எனக்கு 200 தான். இதை வந்து வைக்கல ஸ்டோர் பண்ணதெல்லாம் கிடையாது. இந்த மூட்டையில் கட்டி போட்டால் 2 வருஷம் எக்ஸ்போஸ்டு சன் பொத்தல் விழாத வரைக்கும் அது கெட்டு போகிறதில்ல, ஃபங்கஸ் வரதில்லை. அதனால் அது பாட்டுக்கு மாணவரே வெயிலே கிடக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னுடையது. ஸோ விவசாயம் கொஞ்சம் வேலை குறைக்குது, கண்டிப்பாக குறைக்கிறது தான். இது ஒன்றும் சௌகரியம் இல்லை, நம்மளுக்கு எந்த விதத்துலையும் ப்ரொடக்ஷனும் பாதிப்பு இல்லை, அவ்வளோதான். இப்போ நம்ம இடத்துல முதன்மையான தொழில் வந்து விவசாயமா இல்லை பால் பண்ணையா? இல்லை சார், எங்களுக்கு மெயினாக வந்து அக்ரிகல்ச்சர் தான். ம் பால் பண்ண அப்படின்ட்டு இல்லை. பட் அது பாட்டுக்கு நான் ரொம்ப ஓல்டாக ரொம்ப வருஷமாக வச்சதுனால அப்படியே வளர்ந்து போச்சு. பட்டு பால் பண்ணையை வந்து நீங்கள் ஒரு 200-300 லிட்டர் ப்ரொடியூஸ் பண்ணி டெய்லி போனீங்கன்னா 100 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். அப்போ நல்ல மரியாதை இருக்கும். அது அந்த அளவுலாம் இப்போது அவ்வளோ எஃபர்ட்ஸ் எத்தையும் செய்கிறதுக்கு நாளைக்கு ஆள் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ஒர்க் பண்ணுறாங்கல்ல நார்த் இந்தியன்ஸ், பீகாரிஸ், அவங்க நின்றுட்டாங்கன்னா அது இழுத்து மூட வேண்டியது தான். ஏன்னா இந்த வேலை வந்து காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணணும். எந்த ஒர்க்கரும் அந்த கிராமத்தில் இருக்கிற ஒர்க்கர் 9:30 கம்மி வரமாட்டோம். அதனால் பர்மனெண்ட்டாக இங்கே ஸ்டே பண்ணுற லேபரர்ஸ் தான் நம்மளுக்கு இது மேனேஜ் பண்ண முடியும். ஓகே. இப்போ நம்ம லோக்கல் ஆள் யாரும் வந்து இப்போ ஸ்டே பண்ண மாட்டேன்றான். ஒன்லி நார்த் இந்தியன்ஸ் தான் பண்ணுறாங்க, வேறு யாராலையும் முடியாது. இனிமேல் நிறைய தொழில் வந்து நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் நடக்கவே நடக்காது. அக்ரிகல்ச்சரே கெட்டுப்படும் போது. கிராமத்தில் போன வருஷம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் பீகார்லேருந்து வந்து ஏக்கர் 3500 ரூபாய் 4000 ரூபாய் நட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஓகே. அவங்களே நாற்று போட்டு ஆம்பளைங்களே நட்டு போயிட்டாங்க. அவங்க ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆளுக்கு 1200 ரூபாலாம் சம்பாதிக்கிறோம். ஸோ அப்புறம் போகும்போது ஒரு மாதம் வேலை செய்கிறாங்க, ஜாலியாக பிளேன்லேயே கூட போயிடுறாங்க. ஸோ ஒரு மாதத்தில் வந்து அவனுக்கு டெய்லி 10 கிலோ அரிசி கொடுத்துடணும். 15 பேர் 20 பேர் வரான், அதை நட்டு கொடுத்துட்டு போயிடறான். அவனை நம்பி வேலை செய்யலாம். நம்ம ஆளுங்க இன்றைக்கி வருவாங்க, வரமாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஏக்கர் கணக்கு இதிலே கணக்கு பண்ணிக்கிறாங்க. அந்த செல்ஃபோன்லேயே எனக்கு ஏக்கருக்கு இவ்வளோ ரூபா கொடுத்துருங்கன்னு வாங்கிக்கிறாங்க. அவ்வளோதான். அவனை ஏமாத்ததில்லை, நம்ம ஆளுங்கிட்டே பேரம் பேசணும். போன வாட்டி 60 சென்ட்னா இந்த வாட்டி 70 சென்ட்ணும். உனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. இந்த கஷ்டமே இல்லை, நிம்மதியாக. அது எக்ஸாக்ட் கூலி. ஏக்கருக்கு எனக்கு இவ்வளோ நாற்றை பறித்து வளாவி நட்டு கொடுத்துட்டு போகிறான். உனக்கு கரெக்டாக நடுறான். 9 பேர் 10 பேர் ஒரு பேட்ச் மாதிரி ஒரு ஃபீல்டில் இறங்கி நட்டுட்டு போயினேன்றாங்க. ஒரு நாளைக்கு 4 ஏக்கர் 3 ஏக்கர் நடுறான். ஒரு நாளைக்கு அவன் வந்து 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான், 1500 சம்பாதிக்கிறான். இப்போ திருவள்ளூர் சைடில் நிம்மதியாக இருக்குன்றாங்க, பிரச்சனையே இல்லை. நமது மாட்டுப்பண்ணையில் ஒரு நாளைக்கு, அதாவது காலையிலையும் மாலையிலையும் சேர்த்து எவ்வளோ லிட்டரு பால் வருது சார்? பால் எத்தனை லிட்டரு வந்து நீங்கள் டைரெக்டாக கஸ்டமருக்கு கொடுக்குறீங்க? வேறு ஏதாவது மதிப்பு கூட்டு பண்ணுறீங்களா? 70 ரூபாய் 70 லிட்டருக்கு மேலே வரும் சார். 70லேருந்து 80 லிட்டர் வரும். சரி. நாங்கள் கொடுக்குறதுல வந்து கொஞ்சம் தான். ஒரு வாரத்தில் 2 நாள் 3 நாள் வருவாங்க மெட்ராஸ்லேருந்து. 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு போவாங்க. மற்றபடி எல்லாமே டெய்லி வாரத்தில் 5 நாள் வந்து நாங்கள் காலையில் பால் மொத்தம் காய்ச்சி தயிராக்கி சிலிப்பு வெண்ணெயாக்கி நெய்யாக்குறோம். இதான் பண்ணுறோம். நெய் வந்து லிட்டர் வந்து 2000 ரூபாய்க்கு விற்கிறோம். அது விற்கிறது பார்த்தீங்கன்னா கூட எங்களுக்கு 55 ரூபா தான் வருது. ஓகே. எங்களுக்கு அந்த மோரை விற்க முடிஞ்சால் 100 ரூபா வரும். மோர் வந்து வெயில் காலத்தில் ஒரு கம்பெனியில் வாங்கினாங்க. இப்போ மழையெல்லாம் வந்துச்சுன்னா வாங்குறதில்ல. சரி. ஒரு 3 மாதம் லிட்டர் 30 ரூபான்னு கொடுத்தோம். அது கொடுக்குறதுல வந்து ஒரு பாதி தண்ணி இருக்கும். தண்ணி போட்டால் தான் வெண்ணெய் எடுக்க முடியும். ஸோ எங்களுக்கு லிட்டர் 45 வரா மாதிரி கணக்கு வரும். ஸோ பரவாயில்ல. பட் அந்த மாதிரி இல்லைன்னா வேஸ்ட்டாக தான். நாங்கள் அக்ரிகல்ச்சர் தான் யூஸ் பண்ணுறோம் நிறைய. மோர் வேறு ஒன்றும் பண்ணுறது இல்லை. அப்போ நீங்கள் தினசரி வந்து பாலை வந்து நீங்கள் விற்பனை செய்யலை? ரொம்ப கம்மியாகிடுச்சுங்க. முன்னெல்லாம் 25, எங்கள் வீட்டிலே ஈவினிங் 25 லிட்டர் வாங்கிட்டு போனாங்க. கொரோனா போது யாருமே வரல, அவங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. அப்புறம் கிராமத்துலேருந்தே சொசைட்டி கொடுக்காத நல்ல பாலே 40 ரூபா 45 ரூபாய்க்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்ககிட்டே வாங்கிக்கிறாங்க. என்னால் 60-70 கம்மி கொடுக்க முடியாதுன்ட்டு, அதனால் அங்கே இப்படியே வாங்கிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அதை வந்து வெண்ணெயாக்கி நெய்யாக்கி கொடுக்கும்போதும் உங்களுக்கு வந்து 50 ரூபா சராசரி விலை தானே வருது? மேலே வராது. மோரை விற்றா தென் 100 ரூபாய்க்கு வரும். அது முடிஞ்சா ரைட். ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஓரளவு ஒரு கடை இருக்கணுங்க. நீங்கள் மோர் விற்று தாராளமாக உங்கள் வீட்டை கடையில் போட்டிங்கன்னா மோர் விற்றுடும். கடையில் எடுத்து போக்குதுன்னா 10 ரூபா கேட்பான். அதே மாதிரி நீங்கள் சொந்தமாக ஒரு 50 லிட்டர் போட்டு சொன்னால் ஒரு 30 லிட்டர் உங்கள் சொந்த டீ கடைக்கு போய் மீதி 10-20 லிட்டர் எந்த வேலைக்கு விற்றாலும் ரொம்ப லாபம். ஒரு பண்ணையாளரும் இப்படி வந்து டீ கடை ஆரம்பிக்கிறதுங்கிறது சாத்தியமா சார்? சார் நல்ல பொருள் யாருமே கொடுக்குறதில்ல சார். சரி. பால் வாங்குறீங்க, தண்டை பால் தான் வாங்குறீங்க. நீங்கள் ஒரு நல்ல தரமான பால் இந்த மாதிரி நாட்டு மாட்டு பாலில் போட்டு கண்டிப்பாக டீ கொடுத்தீங்கன்னா
நீங்கள் ஏன் ஊர் மொத்தம் கொடுக்கணுன்றீங்க? நீங்கள் ஒரு டெய்லி ஒரு 300 கஸ்டமர் கொடுங்க போதும், 500 கஸ்டமர் கொடுங்க, அவ்வளோதான். அது போதுங்க நம்மளுக்கு. இதுதான் எக்கனாமிக்ஸ். எந்த ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறோமோ மெனக்கிடுறோமோ அதை விட பல மடங்கு நம்ம வந்து விற்பனை வாய்ப்பில் வந்து விற்பனையில் பண்ணணும். தேவையில்லாத நிறைய உற்பத்தியே பண்ணக்கூடாதுங்க. ம் இப்போ நெல் கூட இப்போ பாருங்கள், தக்காளி இப்படி தான் 20 டன் விளையும், அது இப்போ 100 டன் ஆக்கிட்டாங்க. கெமிக்கல் ஹைப்ரிட் இப்படிலாம் போட்டு விதையே வந்து 1 லட்ச ரூபாய்லாம் விற்குது. கடைசியில் விற்கலன்ட்டு ரோட்டில் கொட்டுறான். இவனை யார் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி? இவன் வந்து அந்த 30 டன்னு பிறந்த அந்த வேலை ஸ்டெபிலைஸ் ஆகுங்கள்ல, இவன் திடீர்னு ஒரு 100 டன் எடுத்துன்னு வரான். ஒரு 10 நாளைக்கு சுத்தமாக விலை கொஞ்சம் 10 ரூபாய்க்கு வருது. அப்போ அதிக உற்பத்தி இருந்தால் தானே சார் நமக்கு கூடுதல் வருமானம் வரும். அப்படி இல்லையா? அப்படி இல்லை சார். நீங்கள் வந்து இப்போ நான் அதுதான் சொல்கிறேன் சார். 10 லிட்டர் பாலை வந்து 70 ரூபாய்க்கு விற்றா 700 ரூபா வருது, 100 ரூபாய்க்கு தான் 1000 ரூபா வருது, சொசைட்டி கொடுத்தா 300 ரூபா வருது. ஸோ நீங்கள் நிறைய பண்ண இதாருங்க, விவசாயம் வந்தது ஒரு தரித்திரம் முடிச்ச தொழிலுங்க. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஏன்னா நீங்கள் உற்பத்தி ஜாஸ்தி பண்ணிங்கன்னா கம்பெனி மாதிரி இன்சென்டிவ் கொடுக்க மாட்டான். 10 பனியன் பண்ணுற இடத்துல 12 பனியன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்சென்டிவ் கொடுப்பான். 10 கார் பண்ணுற இடத்துல 12 கார் பண்ணிங்கன்னா இன்சென்டிவ் கொடுப்பான். இதில் எப்படின்னா 30 மூட்டை விளையிற நெல் இடத்துல 40 மூட்டை விளைஞ்சதுன்னா அந்த 30 மூட்டை துட்டு 40க்கு பிரித்து கொடுத்துருவான். அதனால் நீயே உனக்கு சூடு வச்சுக்கிற கதை தான் அது. ஜாஸ்தி உற்பத்தினால விவசாயிக்கு எந்த லாபமும் கிடையவே கிடையாது. ஓகே. இப்போ 100 மூட்டை வர அவங்க ஃபீல்டில் எல்லா தஞ்சாவூரில் வந்து 10 லட்சம் மூட்டை வரணும்னா 12 லட்சம் வந்துன்னா இந்த 10 லட்சம் மூட்டையை தான் துட்டு தான் பிரித்து கொடுப்பான். ஓகே. அதுக்கு அடிஷனலாக 2 லட்சத்துக்கு வரவே வராது. இதை நம்ம தான் பார்க்குறோமில்ல. நீங்களே வந்து கத்திரிக்காய் வந்து 1 ரூபாய்க்கும் விற்குது, 100 ரூபாய்க்கும் விற்குது. அந்த மாதிரி கதை தான் அது. ஆனால் அவ்வளோ வித்தியாசப்படுறதில்ல. ஜாஸ்தி உற்பத்தி பண்ணேன்றது உனக்கு எந்த விதமான இன்சென்டிவ் கிடையாது, ஒரு பனிஷ்மெண்ட்டு தான் கிடைக்கும். அதனால் தயவு செய்து ஜாஸ்தி எஃபர்ட் எடுக்காத பண்ணணுங்க அக்ரிகல்ச்சர். அதுதாங்க அர்த்தம். முட்டாள்தனம் பண்ணுறாங்க எல்லாம். அக்ரிகல்ச்சருக்குன்னு டைமும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. உங்களுடைய வேலை மண்ணை வளமாக்கிட்டீங்க, ஐயோ அக்ரிகல்ச்சர் போயிட்டுனா ஐயோ தலை. சார் சென்னையில் என்ன தான் மக்கள் தொகை அதிகமாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிறாங்க. பால் வந்து ஒரு சில பேரால் விற்க முடியுது, ஒரு சில பேரால் விற்க முடியல. இப்போ புதுசாக இளைஞர்கள் வந்து நாமளும் ஆரம்பிக்கணும், நாமளும் இதை வந்து வெற்றியாளராக வரணும், இதில் நல்லா லாபகரமாக கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. இது வந்து சாத்தியம் இல்லையா? இல்லை சார், நீங்கள் விற்றா தாங்க சாத்தியம், இல்லைன்னா சாத்தியமே கிடையாது சார். இப்போ நீங்கள் இளைஞராக இருக்கிறீங்க, ஒரு 50 லிட்டர் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க. நீங்களே டிவிஎஸ் 50 எடுத்துங்க, காலையில் வந்து ஒரு 25-30 வீடுக்கு 80 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோதான். ஆனால் அப்படி யாரும் மெனக்கிறதுக்கு ரெடியாக இல்லையே. அப்போனா அந்த ஃபீல்டுக்கு வரக்கூடாது சார். ஏன் வேலையால் போட்டு என்னால் பண்ண முடியாதுங்களா உற்பத்தி அதிகப்படுத்தி? ரைட் சார். அது டெலிவரி பாய்க்கு அவனுக்கு துட்டு கொடுக்கணும், புரியுதுங்களா? நீங்கள் வந்து பெரிய ஃபார்ம் போயிட்டீங்கன்னா கஷ்டம். சின்னதாக ஒரு 50 லிட்டருக்குள்ளே வச்சுன்னா பண்ணிக்கலாம். ஏன்னா அதுவே ரொட்டேஷனில் வரும், பெரிய பிரச்சனை வரும். அதை வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணி எடுத்து போய் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு 50 லிட்டர் டெய்லி கொடுத்தீங்கன்னா நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஒரு 80 ரூபா 4000 ரூபா வருங்க. நம்மளுக்கு ஒரு 1500 மேலே செலவாகும். ஒரு 150 ரூபா 200 ரூபாய்க்கு மேலே ஆகாது. அவ்வளோதான். சரி சார். இப்போ ஒரு 50 நாட்டு மாடுகள் இருக்கிற பண்ணையில் எத்தனை மாடுகள் வந்து கறவையில் இருக்கும், எத்தனை வேலையாட்கள் தேவை, என்ன தீவன செலவு, என்ன ரேட்டுக்கு விற்றா எனக்கு இவ்வளோ வருமானம் வரும்னு உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? சார் இன்றைக்கி சைலேஜ் வந்தப்பறம் என்ன சொல்லலாம், 35 மாட்டுக்கு ஒரு ஆள் இருந்தால் போதுன்றான். சரி. கான்சன்ட்ரேட் கொஞ்சம் வைக்கிறாங்க, மீதி இது போட்டு அப்படி கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுடுவாங்க. ரைட்டு. ரெண்டாவது, இதை வந்து நீங்கள் வந்து விற்றாதான் சமாளிக்க முடியும், இல்லைன்னா முடியவே முடியாது. என்ன தான் மாடு வச்சாலும் சரி, எவ்வளோ தான் கறந்தாலும் சரி. ஸோ நீங்கள் வந்து இருக்கிறீங்க, ஒரு ஃப்ளாட்டை பிடிச்சிக்கிறீங்க, ஒரு 30 கஸ்டமர் பில்டுறீங்க. நீங்கள் ஆனஸ்ட்டாக நல்லா பால் கொடுத்தா கண்டினியூஸாக வாங்குவாங்க. ஓரளவு 80 ரூபா கூட விற்கும். நீங்கள் டெய்லி காலையில் எடுத்து போய் கொடுக்கணும், சாயந்தரம் எடுத்து போய் கொடுக்கணும், பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த லாப நஷ்டத்தை தீர்மானிக்கிறதுங்கிறது என்ன விலைக்கு விற்கிறங்கிறது தான். வேறு எதுவுமே பால் உற்பத்தியில் உங்களுக்கு எதுவும் சவால்கள் இல்லையா அந்த நாட்டு மாடுகளில்? ஏன்னா வட மாநில மாடுகள் தானே இது. சவால்களாம் இல்லை சார். அதில் 6 லிட்டர் 8 லிட்டர் 10 லிட்டர் 12 லிட்டர் கறக்கிற மாடு இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி ரீட்டைன் பண்ணுறீங்க, எப்படி இம்ப்ரூவ் பண்ணி வச்சுக்கலாம், அவ்வளோதான் சார். அது போகிறோம் உங்களுக்கு. 8 லிட்டர் கறந்தால் கூட போகிறோம் சார். இன்றைக்கி வந்து நல்ல விலைக்கு விற்றீங்கன்னா 80 ரூபா விற்றீங்கன்னா 640 ரூபா, 200 ரூபாய்க்கு மேலே தீனியே ஆகாது. அவ்வளோதான் சார். முதல்ல நிறைய கிடைக்கும், 400 ரூபா கிடைக்கும். பின்னால் போக போக ப்ரொடக்ஷன் குறைஞ்சி ஒரு 100 ரூபா 150 ரூபா கிடைக்கும். ஒரு 2 மாதம் தாண்டி தீனி போடணும், திருப்பி கன்று போட்டுரும். ஸோ இதுதான் லாஜிக். அது ஸோ முடிஞ்ச வரைக்கும் சார் இது இன்டெகிரேட். அப்புறம் நீங்கள் வந்து காலையில் போடும்போது ஒரு இந்த இவ்வளோ எருவெல்லாம் இருக்குது, அதை வச்சுன்னு ஒரு 10 சென்ட் கீரை போட்டிங்கன்னா டெய்லி வந்து ஒரு 50 கட்டு எடுத்து போகலாம். 20 ரூபா வச்சிங்கன்னா அது ஒரு 1000 ரூபா வரும். நல்ல எருவு இருக்கும். யூ கேன் கிவ் வெரி ஃப்ரெஷ்.
காலையில் 6 மணிக்கு பறிச்சுட்டு பாலோடு எடுத்து போய் கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி 1-2 சப்ளிமெண்ட் பண்ணிக்கணும் சார். வெறும் இதை ஒண்டியே பச்சு நம்பினாலும் இது பண்ணோம்னா அது மாதிரி. இப்போ நீங்கள் கிட்டே கடை போடுறீங்க, அந்த இடத்துல காலையில் 100 கத்தை வச்சிங்கன்னா இது விற்கும். இப்போ வாழை போடுறீங்க, வாழை வந்து தார் 200 எடுப்பான், அதே நீங்களே வச்சிங்கன்னா 600 வரும். நல்ல முத்தி பழுக்க வச்சு நீங்கள் கடத்து போட்டால் இதை மாதிரி வந்து ஒரு இன்டெகிரேட்டாக பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு 50 கோழி வச்சுருங்க, டெய்லி வந்து ஒரு 20 நாட்டு முட்டை கிடைக்குன்னு வச்சுக்கோங்க. காலையில் டீ கடைக்கு வரும்போது 20 நாட்டு முட்டை விற்றிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு 300 கிடைக்கும். ஸோ இதை மாதிரி பல விதமாக நீங்கள் உங்களை இது பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும். வெறும் மாடுன்றது உங்களுக்கு சாத்தியப்படாது. ஏன்னா அந்த விலை அந்த அளவுக்கு கிடைக்காது. கிடைச்சா ரொம்ப நல்லது. உங்களுக்கு 100 கிடைச்சா எதுவுமே வேணாங்க, ராஜா உத்தியோகம். சரி சார். இப்போது இன்றைய காலத்து இளைஞர்கள் சராசரி 50,000 1 லட்ச ரூபா வரலையும் சம்பாதிக்கிறாங்க மாதம். அவங்க முதலீடு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இருந்தாலும் அதே வருமானத்தை இந்த கால்நடை வளர்ப்பான மாட்டுப்பண்ணையிலேருந்து எடுக்க முடியுமா? அதெல்லாம் எடுக்கவும் முடியாது சார். விற்கணும் சார். அது நீங்கள் அதான் சொன்னேன், லாபம் நஷ்டம் தீர்மானம் பண்ணுறது நீங்கள் விற்கிற வேலை தான். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி நான் மாதம் 1 லட்சம் எனக்கு மாட்டுப்பண்ணையிலேருந்து நான் எடுக்கிறேன், பாலை விற்பனை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி இருக்காங்களா? பெரிய பெரிய ஃபார்ம்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக எப்படி சார்? எப்படின்னா அங்கே வெளியில் 30 பால் வாங்குறாங்க, பாட்டில் பண்ணி 70 விற்கிறாங்க, இவங்க பாலையும் விற்றுக்கிறாங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பண்ணுறது இல்லை. நாட்டுப்புறத்தில் 30 பால் வாங்குறாங்க, 70 விற்கிறாங்க. அதில் தே மேக் மணி. இதில் லாஸ் எடுத்து போயிடுது. சரி சார். நானும் நிறையா கேள்விப்பட்டேன். அதாவது மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமது இடத்துல வந்து உங்கள்கிட்ட நிறைய ஐடியாஸ் நிறைய பேர் கேட்டு பண்ணை ஆரம்பிச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். அது உண்மை தான், அதில் வந்து மாற்றுக்கிறது இல்லை. அவங்களுடைய எண்ணம் என்னவா சார் இருக்குது இந்த மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிறதுல? இல்லை சார், வரும்போது ஏதோ ஒரு ஐடியாவோட வந்துடுறாங்க. நிறைய இப்படி பண்ண இவ்வளோ கணக்கெல்லாம் போட்டு வந்துடுறாங்க. நான் அதான் சொல்கிறேன், மாட்டு பண்ணைன்றது லாபம், மாட்டு பண்ணைன்றது நஷ்டம்னு ரெண்டுமே சொல்லுவேன். ஏன்னா எல்லா தொழிலுமே தான் சார் நஷ்டம் இருக்குது, மாட்டுப்பண்ணை மட்டும் இல்லை இல்லையா? இது லாபமான தொழில், இது நஷ்டமான தொழில்னு சொல்லுவேன். காரணம் என்னென்னா, லாபம்னும் போது அது வந்து நீ விற்கிற விலையை பொறுத்து தான். விற்கிற விலை நல்லா இல்லைன்னா நஷ்டம்தான் வரும். இதுதான் ஒரே தான், வேறு ஒன்றும் இல்லை. 100 லிட்டர் விற்றீங்கன்னா 1000 ரூபா வரும். உங்களுக்கு அது 10,000 ரூபா வரும் 100 விற்றா. 100 லிட்டர் 30 விற்றீங்கன்னா 3000 ஒரு நாளைக்கு 700 7,000 டிஃபரன்ஸ் வரும். இதுதான் வேறு ஒன்றுமே இல்லை. ரெண்டும் அதே பால் தான், அதே ப்ரொடக்ஷன் தான், அதே காஸ்ட்டு தான். இப்போது மாட்டு சாணத்தை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய தேவைக்கு பயன்படுத்துகிறீங்க, பாலை வந்து நீங்கள் வந்து நெய்யாக எடுத்து அது நீங்கள் அதை விற்பனை செய்கிறீங்க, கொஞ்சம் பால் விற்கிறோம், அவ்வளோதான். கொஞ்சம் பால் விற்கிறீங்க. இதில் வரக்கூடிய இந்த மழை நாளில் வரக்கூடிய மோரை வந்து விற்க முடியாத சமயத்தில் என்ன பண்ணுறீங்க? அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பண்ணுறது. மோர் அக்ரிகல்ச்சருங்களா சார்? புரியலையே. கொட்டுறோம் இல்லை அது. அதாவது சாணி மூத்திரலாம் ஒரு பெட்டியில் போய் சேர்த்து அதிலே தூக்கி இதையும் கொட்டிடுவோம், அவ்வளோதான். அது வேஸ்ட் இல்லைன்னு சொல்ல வரீங்க நீங்கள்? அது விவசாயத்துக்கு போகுது, அவ்வளோதான். பட் அவ்வளோ தேவையில்லை, வேறு என்ன பண்ணுறது, வாட் டு டூ, அவ்வளோதான். டெய்லி வந்து ஒரு 30-40 லிட்டர் கொட்டுவோம். அதுமாதிரி வாரத்தில் 4 நாள் கொட்டுவோம். அதாவது நீங்கள் சொல்கிறத பார்த்தா சொந்தமாக சைலேஜ் உற்பத்தி பண்ணி பால் பண்ணி லாபகரமாக. சொந்தமாக சைலேஜெல்லாம் இது மிஷினே 4 லட்ச ரூபா ஆகுது சார். எல்லாராலையும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? அது ஒரு 2-3 வருடத்தில் அதனுடைய தொகையை நம்ம எடுத்துடலாம் இல்லையா? எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரே வருஷத்துலேயே வந்துடும் சார். அது ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது அதில் எனக்கு ரைட்டு. எனக்கு காஸ்ட்டு நிறைய குறையுது. பட் ஒரு சாதாரண மனுஷன் பண்ண முடியாது சார். அதாவது இப்போ நீங்கள் உங்கள் மக்காச்சோளம் நீங்களே உற்பத்தி பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 ரூபா கூட காஸ்ட் வராது. சொந்த மக்காச்சோளம் வந்து அவ்வளோதான். ஓகே. ஸோ இட்ஸ் கொஸ்டின் ஆஃப் எப்படி பண்ணுறதுன்ட்டு. ஏன்னா எல்லோரும் மிஷினை வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுறது? 4 லட்சம். ரைட் சார். அதாவது என்ன தான் நமக்கு சொந்த இடம் இருந்தாலும் இதுபோல் மெஷினரிஸ் ஒரு 50 மாடு வாங்குறதுக்கு மற்ற ஷெட்டுக்கான முதலீடு இதெல்லாம் பார்த்தா ஒரு 75 லட்சத்துலேருந்து 1 கோடி ரூபாய்க்கு பக்கமாக ஒரு பெரிய முதலீடாக வருது. ஆமாம். இந்த 1 கோடி ரூபாய் நம்ம 1 ரூபா வட்டிக்கு விட்டால் கூடமே எனக்கு வந்து 1 லட்சம் மாதம் வருமே சார். ஆனால் இதில் பால் பண்ணையில் எடுக்க முடியுமா 1 லட்சம்? எடுக்க மாட்டாங்க, நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் மன நிறைவுக்காக இதை பண்ணுறீங்கன்னு அர்த்தமா? ஓரளவு அப்படி தான் சார். இதை வந்து இன்னொன்று என்ன பண்ணணும்னா, சில பேர் சாணியை ப்ராசஸ் பண்ணி விற்கிறாங்க, சில பேர் பார்த்தீங்களா அந்த மூத்திரம் விற்கிறாங்க, அதெல்லாம் நல்ல வருமானம் வருது சார். தட் இஸ் கிராஜுவலாக நிறைய பேர் வராங்க, அந்த மாதிரி பை ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க, விபூதி பண்ணுறாங்க, ஊதுவத்தி பண்ணுறாங்க, சோப் பண்ணுறாங்க, ஷாம்பு பண்ணுறாங்க. அதெல்லாம் உண்மையான விற்பனை வாய்ப்பு ஆகுதுங்களா? நம்ம சமூக ஊடகத்தில் நம்ம வந்து பார்க்குறோம் சார். செலக்டடாக போகுது சார். அது எப்படின்னா இவங்களுக்கெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது, ப்ரெசன்டேஷன்லாம் அவ்வளோ நல்லா இருக்காது. வெளியில் சோப் போடும்போது ஒரு பொம்னாட்டி படத்தை போட்டு குளிக்கிற மாதிரி, ஷேவிங்கே ஆம்பளை தான் பொம்னாட்டி தான் போடுறான், ஆம்பளை போடுறதில்ல. ஸோ இதை மாதிரி பொம்னாட்டிகளை வச்சு எதாவது விற்று கிடறான்னு வச்சு அதில் கவர் நல்லா இருக்கும்,
உள்ள பொருளை பற்றி யாரும் கவலைப்படுறதில்லை. இது அப்படி கிடையாது சார். ப்ராடக்ட் இருந்தாலும் இவனுக்கு அந்த மாதிரி அவ்வளோ எலாபரேட்டாக செய்து பழக்கம் இல்லை, அவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ இது வந்து இதெல்லாம் வந்து சார் கார்பரேட் ஷுட் சப்போர்ட். நீ இது பண்ணு, இப்போ கார்பரேட் இருக்குது இல்லை, நீங்கள் வந்து அந்த குவாலிட்டி ஆஃப் சோப்பை டெஸ்ட்டு பண்ணிக்கோ. ஏன்னா அவன் ஜெனுவினாக நல்ல தேங்காய் எண்ணெயில் பண்ணி கொடுக்குறான், இதெல்லாம் வச்சு தான் பண்ணி கொடுக்குறான். ஸோ நல்லா இருந்ததுன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணி நீங்களே மாதம் 10,000 சோப்பு வாங்கினா இது ஆல் சார்வே. நீங்கள் இந்துஸ்தான் லிவர் தானே சப்போர்ட் பண்ணுறீங்க. ஓகே சார், நீங்கள் வந்து ஆஸ் எ எஜுகேட்டட் பீப்புள் ஆர் வெல் எஸ்டாப்ளிஷ் பீப்புள் சொசைட்டிக்குன்னு ஒன்றுமே பண்ண மாட்டீங்க சார். திஸ் இஸ் அ கர்ஸ் ஆஃப் திஸ் கண்ட்ரி அண்ட் யூ டோன்ட் ஈவன் திங்க். நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்கள் பெருமை தான். நான் இந்த வாட்டி பேங்காக் போனேன், பட்டாயா போனேன், இதுக்கு போனேன், பாரிஸ் போனேன், யூரோப் டூர் போனேன், இந்த இது அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன் டின்னர், இவ்வளோ தானே தவிச்சு அவனை பற்றி ஒரு சிந்தனை கிடையாது. சரி, நான் ஒரு நல்ல ஆஃபர் கொடுத்து இப்போது நான் இதே வந்து தக்காளி வந்து 40 ரூபா மார்க்கெட்டில் விற்கிறதுனா சார், நான் விவசாயிகிட்ட 10 ரூபா தான் கிடைக்குது. ஸோ நான் விவசாயிகிட்ட இந்த டைரெக்டாக வாங்கி அதே 40 ரூபா உங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அப்போ ஹீ வில் பி பெனிஃபிட்டட் வெரி மச். கண்டிப்பாக. ஆனால் அது நடக்கலை சார். அதனால் அப்படியே போக வேண்டியது தான் சார். தட் இஸ் சொசைட்டி சார். எல்லாம் தேவையில்லாத மார்க்கெட்டிங் ஸ்கீமெல்லாம் போட்டு மொத்தம் வெறும் பொய் தான் சார், வெறும் பொய். ஸோ யாருக்கும் ஜெனுவின் இன்ட்ரெஸ்ட் கிடையாது சார். ரைட் சார். அதாவது இந்த வீடியோவும் தாண்டி உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசுனதை பார்க்கும்போது நமக்கு பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணி தான் நம்ம வந்து மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இடத்துக்கு ஏற்ற மாதிரி நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இட வசதி அந்தளவுக்கு தேவையில்லை. அவங்க சைலேஜை வாங்கி பாலுக்கு விலை கிடைக்கும். மார்க்கெட்டிங் செலவு கிடையாது. டீ ஸ்வீட்டே 10 வீட்டு கொடுத்துட்டு வந்துடலாம். ஸோ அவனுக்கு அந்த ப்ரைஸ் அட்வான்டேஜ் யூ கேன் அஃபோர்ட் ரன். முன்ன நடத்த முடியாது, இப்போ சைலேஜ் வந்தப்பறம் சிட்டிக்குள்ளேயே நடத்தலாம். இங்கே 10 மாடு கூட வச்சுக்கலாம். ஒரு 2 கிரவுண்ட் இருந்தால் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகே. ஃப்ரீயாக விட்டுட்டு மாடை கறந்த அப்புறம் ஃப்ரீயாக விட்டுனா அந்த 2 கிரவுண்டில் சுற்றிருக்கேன், அவ்வளோதான் பண்ண முடியும். அதில் கறந்து அந்த வேலைக்கு விற்கலாம், நல்லபடியாக கிடைக்கும், ஒன்றும் தப்பு கிடையாது. ரைட் சார். அதாவது திரும்ப திரும்ப நம்ம நிறைய நேரம் சொன்னது என்னென்னா, நம்ம எந்த விலைக்கு விற்கிறோங்கிறது அதை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த லாப நஷ்டத்தை தீர்மானிக்கிறது. ஆமாம். அடுத்தது இந்த இயற்கை விவசாயத்தில் நீங்கள் ரொம்ப புதுமையாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அதை நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார். ரைட்.